கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற ஒரு மனுஷன் அவன் தோல்வி அடைய மாட்டான். அவனை கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஜனம் வெற்றிக்காக பிரயாசப்படும் சமயம் அமிலேக்கியனுடைய மகா பயங்கரமான சவால்கள். அமிலேக்கியன் தேவனுடைய ஜனத்தை துன்பப்படுத்தி துயரப்படுத்தும் காலநிலை. கர்த்தர் என்ன சொன்னார் என்றால், மோசே, அமிலேக்கியனோடு யுத்தம் பண்ணும்படி ஜனங்களை அனுப்பு, யுத்த சன்னத்தர்களை அனுப்பு. அமிலேக்கியனோடு யுத்தம் பண்ண போனார்கள். மோசேயினுடைய கரங்கள் என்றும் உயர்ந்திருந்தது. ஊருமாறோரும் அந்த கரங்கள் திறந்து போகாதிருக்கும்படி தாங்கிக் கொண்டார்கள். தேவனுடைய பிள்ளையே, பெரும்படை கர்த்தருடைய ஜனம் புறப்பட்டு போனார்கள். பைபிள் சொல்லுகிறது, அமிலேக்கியனை தெய்வம் இல்லாமலாக்கி அவனை கர்த்தர் அழித்து போடும்படி தன் ஜனத்தை கர்த்தர் வல்லமையின் பராக்கிரமசாலிகளாய் மாற்றி வெற்றி சிறக்க பண்ணினார் என்று பைபிள் சொல்லுகிறது. மகிமையான தெய்வம், சர்வ வல்லமை உள்ள தெய்வம், இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்மை அணு அணுவா கொண்டுகிட்டு இருக்கிற அமிலேக்கிய சக்தி பைபிள் சொல்லுகிறது. வேதத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது தலைமுறை தலைமுறையாய் இந்த அமிலேக்கியன் தம் ஜனத்தையும் குடும்பங்களையும் கர்த்தருடைய பிள்ளைகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறான், தோல்வியடைய செய்து கொண்டிருக்கிறான். இந்த அமிலேக்கியன் இனிமேல் நமக்கு முன் நிற்பதில்லை. காரணம், கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். யெகோவா நிஸ்ஸி, அவர் வெற்றி சிறக்க பண்ணுவார். அவர் நமக்கு முன்னே போவார். அவர் யுத்தத்தை நடப்பிப்பார். அவர் நமக்காய் கிரியை செய்வார். தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டீர்கள். உங்களுடைய கல்வியில தோற்று போக மாட்டீர்கள். தொழிலில் தோற்று போக மாட்டீர்கள். எல்லா இடங்களிலேயும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தெய்வம். கன்மலையின் வெடிப்புகளுக்குள் நாம் இருந்தால் பைபிள் சொல்லுகிறதே, அமிலேக்கியரிடத்தில் வெற்றி பெற்ற உடனே மோசே கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டின. யெகோவா நிஸ்ஸி, வெற்றி கொடி ஏந்தினார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ இனிமேல் தோல்வி அடைவதில்லை. கிறிஸ்துவுக்குள், ஆண்டவராகிய கிறிஸ்து என்ன கன்மலைக்குள் வாழ்கிற நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி